வணக்கம். இன்றைக்கி போட்லேருந்து 255 ப்ரோ ப்ளஸ் இந்த நெக்பண்ட் பற்றி பார்க்க போகிறோம். இதை கிட்டத்தட்ட நான் ஒரு 1.5 மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதை நான் யூஸ் பண்ணதில் எனக்கு என்னென்ன தோணுதோ அதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இது நான் போட் வெப்சைட்டில் தான் நான் வாங்கினேன். இதை ஒரு ஆஃபரில் 1080 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். 86 ரூபாய்க்கு வாங்கினேன் நான். இது முதல்ல வாங்கி யூஸ் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் காது வலி எடுத்தது. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு எக்ஸ்ட்ரா ரப்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க, நம்ம காற்று விட்டு விலகாத மாதிரி அதை போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி. அதை கழட்டிட்டு யூஸ் பண்ணும்போது எனக்கு இந்த மாதிரி காது வலி எதுவும் இல்லை. ரொம்ப நேரம் கேட்கும்போது அது எனக்கு காது வலிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. மற்றபடி இதில் பார்த்தோம்னா பேட்ரி சார்ஜிங்கிறது ஒரு பெஸ்ட்டு ஒரு நெக்பேண்டுன்னு சொல்லலாம். பேஸு பற்றி இதில் சொல்லி ஆகணும். பேஸ்லாம் கொஞ்சம் ஹெவியாகவே இருக்குது, நல்லாவே இருக்குது. வாய்ஸ் கிளாரிட்டி எல்லாமே நல்லாயிருக்கு. இதோடைய ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க எல்லாமே. நீங்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. 10 நிமிஷம் போட்டால் 40 மணி நேரம் பாட்டு கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நம்ம கேபிள் பற்றி என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ஒரு டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. இது அந்தளவுக்கு கொஞ்சம் தரம் இல்லை. ஹெட்ஃபோன் நெக்பேண்டு சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மொபைல் சார்ஜிங்க்கெலாம் அது செட் ஆகலை, நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். அப்புறம் ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தோம்னா அந்த நெக்பேண்ட் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு இதில் கொடுத்துருப்பாங்க. மற்றபடி ஒரு வாரண்ட்டி கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த வாரண்ட்டி கார்டு மூலிமா அங்கே கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை நம்ம மிஸ்டு கால் கொடுத்தோம்னா நம்ம வாரண்ட்டி ஆக்டிவேட் ஆகிக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. அப்புறம் பார்த்தோம்னா புக்லெட் கொடுத்துருக்காங்க. புக்லெட்னால் இது விளம்பரம், போட்டோடைய விளம்பரத்துக்கு உண்டானது கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஃபோட்டோஸ் அப்படி தான் கொடுத்துருப்பாங்க, வேறு ஒன்றும் இல்லை அதில். அப்புறம் பட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் 3 பேர் கொடுத்துருப்பாங்க. ஸ்மால், மீடியம், லார்ஜ் கொடுத்துருப்பாங்க. எனக்கு மீடியமே எனக்கு காது வலி எடுத்தது. நான் ஸ்மால் போட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தோம்னா நம்ம நெக்பேண்ட் பற்றி பார்க்க போகிறோம். இதை பற்றி குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு அதை பற்றி சொல்கிறேன். நார்மல் குவாலிட்டி தான். நம்ம கொடுத்துக்கிற காசுக்கு ஒர்த்தாக தான் இருக்குது. இதில் மேக்னெட் பேரிங் கொடுத்துருக்காங்க. அந்த மேக்னெட் பேரிங்னால நம்ம சாங்ஸு பாய்ஸ் பண்ணுறது இந்த மாதிரி ஆப்ஷன் எதுவும் இல்லை, சும்மா நார்மலாக தான் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தோம்னா ஃப்ளாட் கேபிள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கேபிள் எண்டில் அந்த எண்டிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. இதனால் நம்ம சீக்கிரம் ஒயர் அந்த இடத்துல கட் ஆகாது. இது ஒரு பெஸ்ட்டான ஒரு இது. அடுத்து கண்ட்ரோல் பார்த்தோன்னா ரைட் சைடில் கேபிள் இடையில கொடுத்துருக்காங்க. இது அந்த சென்டர் பட்டன் லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா ஆன் ஆஃபுக்கு அது யூஸ் ஆகும். ப்ளஸ் ஆர் மைனஸு 1 டைம் ப்ரெஸ் பண்ணால் வால்யூம் அப் டவுனுக்கு, ஒரு 2 செகண்டு லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா சாங்ஸ் சேஞ்சு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா சார்ஜிங் சைடில் கொடுத்துருப்பாங்க. இதை யூஸ் பண்ணி சார்ஜிங் பண்ணிக்கலாம். ஒரு 10 செகண்ட் 10 நிமிஷம் போட்டோம்னா 10 மினிட் போட்டோம்னா 40 மணி நேரம் சாங்ஸ் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அது ஒர்க் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். கேபிள் எண்டு ஒயர் போட்டிருக்கிறது கொஞ்சம் நல்லாவே இருக்குது. இதனால் கொஞ்சம் கேபிளுக்கு கட் ஆகிறது கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு தாங்கும். இதில் இன்னொரு ட்ராபேக் என்னம்னா, நம்ம இந்த கண்ட்ரோல் 2 வீலரில் டிரைவிங் பண்ணும்போது சாங்ஸு மாற்றுறது, அப்புறம் கால் அட்டன் பண்ணுறது கை நமக்கு இந்த இடத்துல தான் போகுது. இது கண்ட்ரோலில் கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சி தான் நம்ம மாற்றுற மாதிரி இருக்குது. இது ஒரு ட்ராபேக்குன்னு நான் நினைக்கிறேன். இதை நம்ம முன்னாடியே அங்கேயே கொடுத்துருந்தாங்களா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
மற்றபடி இந்த வெயிட்டு அந்த மாதிரி எதுவும் ஒன்றும் இல்லை, அந்தளவுக்கு எனக்கு தெரியல. அதோடைய நெக் பேண்டோடைய அந்த பேக் பார்த்தோம்னா ஒரு நார்மலான ஒரு குவாலிட்டி தான். ஹைனும் சொல்ல முடியாது, நார்மலாகவும் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு மீடியமாக இருக்குது. இதோடைய பேஸ் வந்து சூப்பராக இருக்கும். முதல்ல கேட்கும்போது எனக்கு நல்லா இல்லாத மாதிரி இருந்தது. ஆனால் கேட்க கேட்க அதோடைய ஸ்பீக்கரோடைய அந்த மூவ்மெண்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரீயான முன்னாடி, அதனால் பேஸ் நல்லாயிருக்கும். அதனால் சரியாக தெரியல. இப்போ வந்து சாங்ஸ் கேட்குறதுக்கும் பேஸோடைய எஃபெக்டும் நல்லா இருக்குது. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.